மாருதி ஷிஃப்ட்டு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி கூலிங் வரல, ப்ரோ ரொம்ப கம்மியாக இருக்குன்னு கஸ்டமர் கம்ப்ளைண்ட்டு. அதனால் நம்ம இந்த ஏசி ஃபில்டரை மாற்ற போகிறோம். இந்த ஏசி ஃபில்டர் எப்படி மாற்றுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். லெஃப்ட் சைடில் இந்த க்ளோ பாக்ஸ் இருக்கும். இந்த க்ளோ பாக்ஸை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணணும். இது ஒரு பார்த்தீங்களா, இதான் ஏசி ஃபில்ட்ரு. எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தால் கூலிங்கும் வராது, காற்றும் வராது. பல ஏசி ஃபில்ட்ரு புதிய ஏசி ஃபில்ட்ருக்கும் பாருங்கள். இதில் அப்புன்ற ஏறம் அது இருக்கும், அது மேலே இருக்க மாதிரி வைக்கணும்.